We will start at 0 and count in our block size. So our subnets are 0, 128. It will start at. If I minus 1, 256 minus 128 equal to 128. Then 0 will start at the after that. 128. After that, 256. If you have the range, x and y will go. What is the broadcast address for each subnet? The number right before the value of the next subnet, all the rows will be third and equal to broadcast address. For the 0 subnet, the next subnet is 128. So the broadcast of the 0, broadcast of 0, subnet is 127. Subnet is 127. And as well, one minus one, one broadcast ID minus one. So the 0 to 127. So you have to understand address of how many networks to create this subnet, how many hosts to allocate each network. That is very important. So network layer and the subnet based on name, you have to create panna, over network layer, you host accommodate panna, and the general procedure is the example. Wings of the North India, theory and the language of the people do like a wings of the North India. I still would have example you, but I said, one more example. Not for anything like that. For example, put on a theoretical range is again, look to end up the power in a piece of your hand now. I have to do it. Zero and then take it to the R and the beginning. Hopefully, 256. So the red minus 256 minus 128. And the minus 32 is the change. The range of 0, 32, 64, and then the number 32 are right. 0, 32, 64, 96, 128. Another example. So, what is the thing? So, one more example. A 255, that 255, 255, a 224, slash 27. This is called CAD and value another 27. If you put in the thing, network 192.168.10.0. But in actual class C IP address here, class C IP address. If on the last value is 224, last value is 224, 224 is binary. How many ones? 1, 2, 3, 0, 5, 0. This is a binary formats. If you get the network, you will create from now. Actually, based on this subnet mask, based on this subnet, how many
networks can be created. So, if the network create panna total of bonus is evlo irukke 3 irukke appo evlo panna 2 + 3 = 8. Ipo 8 network la over network la evlo host accommodate panna appo how many hosts appo edhu zero irukke 2 - 5 - 2. So 2 - 5 solla pa the value enna varum 32. 2 - 5 appo enna varum 2 - 0, 2 - 1, 2 - 2, 3, 2 - 4, 2 - 5. So anything for 0, 1, 2, 4, 2 - 3, 8, 16, 32. Okay. So 2 - 5 is 32. 32 minus 2. 30. இப்போ பாருங்க வாட் ஆர் தி வேலிட் சப்நெட். சோ வேலிட் சப்நெட் சொல்றப்ப 256 minus 224 equal to 32. சோ வேலிட் சப்நெட் சொல்றது அதுல வந்து பாக்க வேலிட் சப்நெட் 128. பட் இதனுடைய சப்நெட் இது வந்து வேலிட் சப்நெட் 32. Start at 0 and out to the subnet mask value in blocks everywhere. 0, 32, 64, 96, 128, 160, 192, 224. Now, the range increase. The subnet is put in the network. ஓ நெட்வொர்க்கு எவ்வளோ ஹோஸ்ட் அக்காமடேட் பண்ணலாம். தட் இஸ் எ சிம்பிள் மெத்தட். சிம்பிளாக உள்ள மெத்தட் எடுத்து அவங்களுக்கு சொல்லிட்டேன். What are the value of the numbers between the subnet number and the broadcast? என்ன வஸ்தி சேர்க்கிறாங்க புரியல ஒண்ணுல வாட்டர் வேலிடு ஹோஸ்ட். இப்போ வேலிடு ஹோஸ்ட்ன்றப்ப இப்ப நீங்க வந்து ஒவ்வொரு சப்நெட்லயே எவ்வளவு ஹோஸ்ட் நீங்க அகாமடேட் பண்ணலாம்ன்றது வேலிடு ஹோஸ்ட்ன்றது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து 30 ஹவ் மெனி ஹோஸ்ட் 30. இந்த 30ன்றது ஒவ்வொரு சப்நெட்டுக்கும் நீங்க 30 அகாமடேட் பண்ணலாம். ஒவ்வொரு சப்நெட்டுக்கும் 30 ஹோஸ்ட் என்ன பண்ணலாம் அகாமடேட் பண்ணலாம். அதுக்குள்ள நீங்க என்ன லாஸ்ட் ஸ்டெப். அதனால சில ஸ்டெப்ஸ் எல்லாம் இது எல்லாம் நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கோனா எத்தனை நெட்வொர்க் கிரியேட் பண்ணலாம் எவ்வளவு சப்நெட் ஒவ்வொரு நெட்வொர்க்கையும் எவ்வளவு ஹோஸ்ட் நீங்க அகாமடேட் பண்ணிக்கலாம். ஏன் -2 கழிக்கிறோங்கிறத கன்ஃபார்ம் பண்ணீங்க. அது கூட ஒரு கேட்டிருக்காங்க -2 வாட் யூ மீன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஐடி அது ப்ராட்காஸ்ட் ஐடி. நம்ம தெரியல ஹோஸ்ட் ஐடி ஞாபகம் வரலாம். நெட்ல மீன் என்ன மீன் பண்றாங்கன்னா நெட் ஐடி அண்ட் ப்ராட்காஸ்ட் ஐடி. அதுக்காக தான் லெஸ் பண்றது -2. அடுத்த எக்ஸாம்பிள் போலாமா? அடுத்த ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் ஃபார் ஈச் சப்நெட். ப்ராட்காஸ்ட் அட்ரஸ் அதுல என்ன பண்ணுவோம் -1 எழுதி ஏற்கனவே ஃபார் ப்ரீவியஸ் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தோம் நம்மள ப்ரீவியஸ் ஸ்லைட் போறோம். Subnet is 0 to 127. Broadcast ID is 0 to 128, but -1 the level is 0 to 127. That means that the fourth step. And that's it.
அடுத்து போலாமா, go to next. Scalability. What do you mean scalability? The word அடிக்கடி நெட்வொர்க் யூஸ் பண்ணிட்டு ரொம்ப முக்கியமான வேர்ட் ஸ்கேலபிலிட்டி. வாட் யூ மீன் ஸ்கேலபிலிட்டி? எந்த ஒரு எக்ஸாம்பிள் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எதுக்கு இது மாதிரி சில எக்ஸாம்பிள் சொன்னால் மறக்க கூடாது கேட்டுதான். டேட்டா ரேட் பார்த்தீங்கன்னா, டேட்டா ரேட்டுன்னு சொல்றப்ப லோ டேட்டா ரேட் இருக்கு, ஆவரேஜ் டேட்டா ரேட் இருக்கு, மீடியம் டேட்டா ரேட், ஹை டேட்டா ரேட், வெரி ஹை டேட்டா ரேட், சீப் டேட்டா ரேட், நிறைய இருக்கு. ஸ்பீடு இப்போ நீங்கள் சேனல் கெப்பாசிட்டி எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ எப்போ நமக்கு ப்ராப்ளம் வரும்னா, ஐபி பீக்கில் நம்ம போகிறப்ப என்ன பண்ணோம், ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்கு. பீக் டேட்டா ரேட்லையும் அதை மேனேஜ் பண்ணுறது தான் ஸ்கேலபிலிட்டிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மேனேஜர் 500 பேருக்கு இன்விடேஷன் கொடுத்துருக்கலாம், 500 பேருக்கு சமைச்சாச்சு, சாப்பாடு ரெடி பண்ணி ஆயிடுச்சு, ஆனால் 800 பேர் வந்துட்டாங்க. பட் 500 பேர் சாப்பாடு போட்டு 100 பேர் அனுப்பிச்சு விட்டுருக்கோம், சாப்பாடு கொடுக்கல. தட் இஸ் கால்டு லாஸ் ஆஃப் ஸ்கேலபிலிட்டி.